உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி என்ன? வாட்டர் ஆக்டிவிட்டிஸ். அப்புறம் ஜிப் லைன். ஓகே. நம்மளோட பிஸி லைஃப்ல இருந்து இது ஒரு டிஃபரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. Plantation was very super. Like நம்ம ஒரு ஃபாரஸ்ட் குள்ள போனா என்ன ஃபீல் வருமோ அதே ஃபீலிங் இருந்துச்சு. Hi sir. It was a nice experience. Yes ma'am. நீங்களே சொல்லுங்க. இட் வாஸ் a nice experience. இங்க வந்து பிளான்டேஷன் வாக் இருக்கு, ஸ்டே, ஃபுட் பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹோம்மேட் ஃபுட்ஸ் நம்ம வீட்ல சாப்பிடுற மாதிரியே இருந்துச்சு. மசாலா எல்லாம் இவங்களே ப்ரிப்பேர் பண்ணி செய்யறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அண்ட் when it comes to staff, வில்லியம்ஸ், சோமா, நளினி அண்ட் இன்னொரு அழகான லேடி இருக்காங்க, அவங்க பேர் மறந்து போச்சு, சிவானி அண்ட் புனித் அப்படிங்கிறவர் இங்க பிளான்டேஷன் வாக் ஹோஸ்ட் பண்ணாரு. ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு. அண்ட் ஐ திங்க் எவ்ரி ஒன் ஷுட் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ். நம்மளோட பிஸி லைஃப்ல இருந்து இது ஒரு டிஃபரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. தேங்க்யூ. ஹாய், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி என்ன? வாட்டர் ஆக்டிவிட்டிஸ். அப்புறம் ஜிப் லைன். ஓகே. Animals பிடிச்சிருச்சா? விஸ்கி பிடிச்சிருக்கு. பிடிச்சிருச்சா? ஃபுட் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஓகே. Okay sir. We loved the adventures over here, and it has a very calm and serene place. We can unwind, and it's in a corner of Coorg. We love it. We have zip line, we had tightrope cycling, we had bridge walk, sky bridge walk. So yeah, it's a very beautiful place and a very nice place, and it's surrounded by atmosphere. It's surrounded by greenery. Yeah. Thank you sir. Thank you. Hi ma'am. My experience was good actually, but plantation போகும்போது when we see இது ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருந்தது. பட் when we explore it's was very very big actually. நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அது தெரியும் உங்களுக்கு. பட் plantation was very super. Like நம்ம ஒரு ஃபாரஸ்ட் குள்ள போனா என்ன ஃபீல் வருமோ அதே ஃபீலிங் இருந்துச்சு. லைக் நிறைய பிளான்ஸ் இருந்துச்சு, நம்ம பார்க்காதது நிறைய. அவகோடா முக்கியமா இருந்துச்சு. இட்ஸ் வாஸ் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ பிகாஸ் ஐ நெவர் saw அவகோடா பிளான்ட். நான் பார்த்ததே இல்லை அந்த ட்ரீயா. ஸோ இட் வாஸ் வெரி நைஸ். Nice. Adventure okay தான் because I'm not an adventure person. I like the plantation more. Thank you. Hi. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? எது ரொம்ப பிடிச்ச இது இங்க? ஆக்டிவிட்டியா, ஃபுட்டா? வாட்டர் கேம் நல்லா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா? Kayaking. ஓகே. Coracle. Round boat. Coracle. Say something. நல்லா இருந்துச்சா? ஓகே, தேங்க்யூ. Bye bye.